நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி நாச்சிபாளையம் ஊருக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற தம்பாகவுண்டம்பாளையம்ங்கிற ஊரில் அமைஞ்ச டிடிசிபி சைட்டு தாங்க. மெயின் ரோட்லேருந்து வெறும் 100 மீட்டர் தொலைவில் அந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியும் வீடு தாங்க. சேஃப்டிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. சூப்பரான டிடிசிபி சைட்டுங்க. அரிசிபாளையம் இங்கேருந்து 800 மீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. நாச்சிபாளையமும் 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. சூப்பரான டிடிசிபி சைட்டுங்க. வடக்கு மேற்கு கார்னர் சைட்டுங்க. ஈபி லைனும் அவைலபிள் இருக்குது. ஒரு போர்வெல்லும் அவைலபிளில் இருக்குங்க. 3 சென்ட் டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டுங்க. பாலக்காடு பைபாஸ் இங்கேருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா டோட்டலாக 20 லட்சம் கேட்குறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு இல்லை நிலவிக்க எங்கள் உதவி தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.